வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மேசிஸ் ஃபர்குசன் டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டருங்க, அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5 கொத்து கலப்பைங்க. இது அனைத்துமே வந்து ஓடாமல் புத்தம்புது கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. இதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மேசிஸ் ஃபர்குசன் 7250 DI டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2021 மாடலுங்க. ரொம்ப புத்தம்புது கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரொம்பவே ஹவர்ஸ் குறைவாக தான் ஓடிக்குதுங்க. இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு டூயல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. அதே மாதிரி பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. இந்த வண்டியினுடைய தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1800 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. பிடிஓ வந்து 540, அதே சமயத்தில் 1735 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஹவர்ஸ் ரொம்பவே குறைவாக ஓடுனால வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் அப்படி இருக்குதுங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு நான் ஹவர் மீட்டர் வியூ பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரே 33 மணி நேரம் மட்டும்தான் ஓடிய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. இந்த வண்டி கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு சக்திமான் ரொட்டவேட்டருங்க. உங்களுக்கு வந்து ரொட்டவேட்டர் ரொம்ப புது ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் வந்து அதிகமாக ஓடவே கிடையாதுங்க. ரொட்டவேட்டர் நல்லா தெளிவான ஜெனின் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரொட்டவேட்டரு. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5 கொத்து கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பான சாஃப்ட் டைப்பு 5 கொத்து கலப்பைங்க. வண்டி ரொட்டவேட்டரு 5 கொத்து கலப்பை இது அனைத்துமே இருக்கக்கூடிய இடம். இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிலையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபா விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டு தான் இருக்குதுங்க. ஃபுல் ஆப்ஷன் கொண்ட 50 HP வண்டிங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த வண்டி நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.